ரெயின் டிராப்ஸா இருக்கட்டும், ஃபேன்சியா இருக்கட்டும், கவரிங்கா இருக்கட்டும், இது மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ்ல என்னென்ன ரகங்கள் இருக்கோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். 24, 26, 28, 210 கேட்ட 210 தனியா கிடைக்கும் சார். தனியா கிடைக்கும். உங்களுக்கு ரெயின் டிராப்ஸ்ல என்னென்ன இருக்கோ ரகங்கள் இருக்கோ அனைத்தும் கிடைக்கும். அதுல என்னென்ன பிரைஸ் இருக்கோ அதுவும் கிடைக்கும். அது மாதிரி சைஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். வெல்வெட் பேங்கிள்ஸ் இருக்கு. பேங்கிள்ஸ் ஓகே. ஃபேன்சி பேங்கிள்ஸ் இந்த கலர்ல மெட்டல் இருக்கு. சரி, இப்போ அந்த பாக்ஸா தான் எடுக்கணும். ஆமா, ஃபுல் பாக்ஸ் ஒன்னு கொடுக்க மாட்டாங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஃபுல் பாக்ஸ் வந்து 300 ரூபாய். 300 ரூபாய். இது எல்லாமே வெளியூர் பார்சல் போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இந்தியா முழுக்கவும் சரி, இன்டர்நேஷனலும் சரி, எங்க இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். மிக்ஸ் அண்ட் மேட்ச் கலர் கடை இருக்கானா நமக்கு ஃபுல்லா மிக்ஸ் அண்ட் மேட்ச் லைனிங் மாதிரி கலர் கிடைக்குங்க சார். பேங்கிள்ஸ்ல 24, 26, 28 அவைலபிள் இருக்கு. ஃபுல் சைஸ் வேணும், ஃபுல் கிடைக்கும். இது மாதிரி வேணா இது மாதிரி மிக்சிங் 12 கலர் வேணும், அதுல கூட அவைலபிள் இருக்கு. ரெயின் டிராப் மிக்ஸ் மேட்ச் பண்றது எல்லாம் மிக்ஸ் மேட்ச்க்கு வெரைட்டி ஃபுல்லா வச்சிருக்கோம் சார். கிடைக்குங்க. நான் சொல்றது வந்து ஹோல்சேல் பிரைஸ். ஓகே, பாக்ஸ் வாங்கினா தான் அந்த பிரைஸ் இருக்கு சார். எல்லாமே இருக்காது, மிக்ஸ் மேட்ச் பண்ற மாதிரி சார். ஆமா, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. 2 பீஸ் கடை வேணும், 2 பீஸ் வாங்கிக்கலாம். சரி, 2 பீஸ் இருக்கு. இது மாதிரி 4 பீஸ் வேணும் இருக்கு. சரி, அது மாதிரி மல்டி கலர் வேணும் இருக்கு. இதுல 72 ரூபீஸ் ஸ்டார்டிங் ரேட் வரும் சார். 72 ரூபாய் ரேட் ஸ்டார்டிங் ரேட். சில கஸ்டமர் 12 பீஸ் கேக்குறாங்க, 8 பீஸ் கேக்குறாங்க. எல்லாமே இருக்கு சார். இந்த வாட்டி நேரா வந்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் மினிமம் நீங்க எவ்வளவு வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிறிஸ்டல் பேங்கிள்ஸ் நிறைய வெரைட்டி இருக்கு. 2 பீஸ் கடை, 4 பீஸ், 12 பீஸ். ஓகே, இது வந்து முத்து பேங்கிள்ஸ் பாருங்க. முத்து இதெல்லாம் மல்டி கலர் சார், மேட் கலர். ஓகே ஓகே ஓகே. கிறிஸ்டல் பேங்கிள்ஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குங்க. பாருங்க பேக் சைடுல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கிருஷ்ணா இம்பெக்ஸ்ங்க சென்னையில சவுகார்பேட்டில் மின்ட் ஸ்ட்ரீட்ல தான் இருக்காங்க. பூக்கடை பஜார் வந்துட்டீங்க, NH போஸ் ரோடு. மின்ட் ஸ்ட்ரீட் வந்துட்டீங்கன்னா இங்கே காக்கடா ஸ்வீட் இருக்கும். இந்த காக்கடா ஸ்வீட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிளில் தான் உங்களுக்கு பக்கத்தில் தான் இந்த போத்ரா காம்ப்ளெக்ஸ். இதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். நம்ம ஜியை பற்றி ரெகுலர் வியூவர்ஸ்க்கு தெரியும். நம்ம ரொம்ப வருஷமா வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜி வந்து புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காரு. என்ன இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம்? என்கிட்ட இன்னைக்கு சார் கிளாஸ் பேங்கிள்ஸ், மெட்டல் பேங்கிள்ஸ், சரி, எல்லா கலர்ஃபுல் ஐட்டம் ஃபுல்லா. சரி, இப்போ ரெயின் டிராப்ல பாத்தீங்கன்னா 4-5 வெரைட்டி இருக்கு. இப்போ நான் காமிக்கிறது வெறும் நார்மல் வெரைட்டி மட்டும் தான். சரி, மீதி ஐட்டம் ஃபுல்லா கோடவுன்ல இருக்கு சார். சரி, ஓகே. நான் ஃபுல் வர ரேஞ்ச்ல வர 30-40 கலர் கிடைக்கும் எப்பவுமே. சரி, பேங்கிள்ஸ்ல வந்து அதாவது கிளாஸ் பேங்கிள்ஸும் இருக்கு, ஃபேன்சி பேங்கிள்ஸும் இருக்கு, கவரிங் பேங்கிள்ஸும். கிளாஸ், மெட்டல், கலர் ஐட்டம், கவரிங் ஐட்டம், ஃபேன்சி பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. சரி, ஓகே. நீங்க ஹோல்சேல் ஃபுல்லா ஹோல்சேல் டு ஹோல்சேல் வாங்கிட்டு வியாபாரம் பண்ணலாம், வீட்ல வச்சு கூட வியாபாரம் பண்ணலாம். அது மாதிரி எல்லாம் ஃபுல்லா பாக்ஸா கிடைக்கும். சரி, நம்ம ஷாப் பேர் சொல்லிருங்க புதுசா. ஷாப் நேம் வந்து கிருஷ்ணா இம்பெக்ஸ் இருக்கு, மெயின் ஸ்ட்ரீட், போத்ரா காம்ப்ளெக்ஸ், சவுகார்பேட். சரி, எத்தனை மணிக்கு ஷாப் ஓபன் பண்றீங்க? மார்னிங் 9 o'clock டு ஈவினிங் 8 o'clock. சரி, சண்டே சார் ஆஃப் டே 2 o'clock வரைக்கும் இருக்கு. சரி, ஆன்லைன் இருக்கா? ஆன்லைன் இருக்கு சார், ஆல் இந்தியா, ஆல் வேர்ல்ட் வரைக்கும் இருக்கு. சரி, இப்போ ஹோல்சேல்னா எவ்வளவு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும் சார்? மினிமம் பர்ச்சேஸ்ல வந்து ஆன்லைன்ல வந்து மினிமம் 5000. நீங்க வந்துட்டு 1000 rupees கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் அது என்ன பாக்ஸா வருதோ என்ன? இப்போ என்ன இருக்குன்னா இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கு சார், ஃபுல் பாக்ஸ். ஒரு பாக்ஸ்ல வந்து 6 செட் இருக்கு. நீங்க அப்படியே ஃபுல் பாக்ஸ் கூட வாங்கலாம். இது ஒரு பீஸ் வாங்கினா கூட கிடைக்கும், பட் ஃபுல் பாக்ஸ் வாங்கினா ஹோல்சேல் பிரைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல்லா ஹோல்சேல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறீங்கன்னாக்கா ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்கு. அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவோம், ஃபாலோ பண்ணிங்க. நம்ம சேனலில் வீடியோ வருதுனாலே தெரியும், நீங்க பயன்பெற மாதிரி தான் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கிருஷ்ணா இம்பெக்ஸ் வந்திருக்கோம்.
சூப்பரான ஹோல்சேல் பேங்கிள்ஸுங்க. ரெயின் டிராப்ஸ் பேங்கிள்ஸ்ல நம்ம சேனல் வியூவர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. அது மாதிரி ரெயின் டிராப்ஸா இருக்கட்டும், ஃபேன்சியா இருக்கட்டும், கவரிங்கா இருக்கட்டும், இது மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ்ல என்னென்ன ரகங்கள் இருக்கோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும் தான். இது மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கு இருக்கு. இவங்கள்ட்ட ஃபேன்சி ஐட்டமும் தனியா இருக்கு, காஸ்மெட்டிக் ஐட்டம் தனியா இருக்கு, ஜுவல்லரி ஐட்டம் தனியா இருக்கு. அதனால நம்ம செப்பரேட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பேங்கிள்ஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்டர்நேஷனல் ஷிப்பிங் இருக்கு, எந்த நாட்டுல இருந்தாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன நம்ம கலெக்ஷன் பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் வந்து ரெயின் டிராப் பார்க்கலாம் சார். ரெயின் டிராப்ஸ் பார்த்தலாமா? சோ இப்போ ரெயின் டிராப்ஸ்னா என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட? சார் 40 ரூபாய் ஸ்டார்டிங் ரேட் சார். நான் சொல்றது வந்து பாக்ஸ் வாங்கணும் அந்த ரேட் இருக்கு. ஃபுல் பாக்ஸ் வாங்கணும் 40 ரூபாய் ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. சூப்பர் சூப்பர். இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. இது மாதிரி பிளைன் இருக்கு, உங்களுக்கு பிளைன் மல்டி மாதிரி பீட்ஸ் வச்சது கூட இருக்கு. இதுல ஸ்டோன் வச்சது இருக்கு. நிறைய வெரைட்டி இருக்கு. வெறும் பிளைன் சிங்கிள் ஸ்டோன், 2 லைன் ஸ்டோன் எல்லாம் இருக்கு. கிளாஸ் பேங்கிள் பார்த்தா நிறைய வெரைட்டி இருக்கும். ஆனா வெறும் ரெயின் டிராப்ல மட்டும் தான் ஃபுல் வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. சரி, ஓகே. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய எத்தனை கலர் இருக்கும் இதுல? 30 to 40 கலர் அவைலபிள். 40 கலர்ஸ் கிட்ட அரௌண்ட் 40. லைட் கலர், டார்க் கலர் எல்லா கலரும் அவைலபிள் இருக்கு. மல்டி கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. மல்டி கலர் இதுல உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. 40 ரூபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, இதுல என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்கும்? 24, 26, 28, 210 கேட்ட 210 தனியா கிடைக்கும் சார். தனியா கிடைக்கும் உங்களுக்கு. எங்கிட்ட வந்து 40 ரூபாய் ரெயின் டிராப் ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. ஹோல்சேல் பிரைஸ் லாஸ்ட் வந்து 200 ரூபீஸ் டஜன் ஹோல்சேல் பிரைஸ் வரைக்கும் கிடைக்கும். குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டுங்க. அதாவது காசுக்கு தக்கன தோசைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு ரெயின் டிராப்ஸ் வந்து உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் வந்தா கம்மி ரேஞ்சிலையும் இருக்கு. உங்களுக்கு ஹை குவாலிட்டியில வேண்டாம் ஹை குவாலிட்டிலையும் அவைலபிள் இருக்கு. இது எத்தனை 12 பீஸ் வருமா? 12 பீஸ். சரி, ஒரு பாக்ஸுக்கு எத்தனை பீஸ் வருது? 6 செட் வரும். 6 செட் வரும். அதுல என்னென்ன சைஸஸ் வரும்? 24, 26, 28. 24, 26, 28 மூணு சைஸ் கலந்து இருக்கும். 3 சைஸ் கலந்து ரெண்டு கலந்து இருக்கும். தனியா சைஸ் கேட்ட தனியா சைஸ் கூட கிடைக்கும். எல்லா டைப் அவைலபிள். எனக்கு 24ல மட்டும் எனக்கு சைஸ் வேண்டாம் கிடைச்சிரும். 24ல 4 10 கலருக்கு வர பாக்ஸ் ஒரு தனியா. அதுவும் கொடுத்துட்டு அது கூட இருக்கு. அது ஃபுல்லா கோடவுன் இருக்கு சார். இப்போ வெறும் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். ஓகே. ஃபுல் வெரைட்டி ரெயின் டிராப் இருந்தாலும் சரி, கிளாஸ் பேங்கிள்ஸ் இப்ப மெட்டல் இருந்தாலும் சரி, கலர்ஃபுல் ஐட்டம் ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி த்ரெட் பேங்கிள் எல்லாம் இருக்கு. சூப்பர் சூப்பர். இது மாதிரி உங்களுக்கு ரெயின் டிராப்ஸ்ல என்னென்ன இருக்கோ ரகங்கள் இருக்கோ அனைத்தும் கிடைக்கும். அதுல என்னென்ன பிரைஸ் இருக்கோ அதுவும் கிடைக்கும். அது மாதிரி சைஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி எல்லாமே பாக்ஸா தான் எடுக்கணும். இதுல வந்து சிங்கிள் கிடையாது. இது வந்து பாக்ஸா தான் எடுக்கணும். இதுல நீங்க தனி சைஸாவும் கிடைக்கும், இல்ல மிக்ஸ்டு சைஸாவும் கிடைக்கும், தனி கலராவும் கிடைக்கும், மிக்ஸ்டு கலராவும் கிடைக்கும். எப்படி வேணாலும் கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல். இதுல வந்து ஒரு 40 ரூபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இன்னும் அடுத்த ரகங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் என்ன பார்க்க போறது? அடுத்த சார் இது மாதிரி வெல்வெட் பேங்கிள்ஸ் இருக்கு. ஓகே. அடுத்து வந்து இது மாதிரி ஃபேன்சி பேங்கிள்ஸ் இந்த கலர்ல மெட்டல் இருக்கு. சரி. இதுல 4-5 வெரைட்டி கிடைக்கும். வர்வர் பேட்டர்ன்ல 40 கலர் அவைலபிள் இருக்கு. 40 கலர்ஸ். ஆமா. இதுல ரேட் பாத்தீங்கன்னா 25 rupees to லாஸ்ட் 45 rupees வரைக்கும் இருக்கும். நான் சொல்றது வந்து ரேட் வந்து டஜன் ரேட். பாக்ஸ்ல வந்து ஒரு 300 rupees பாக்ஸ், 360 பாக்ஸ். ஒரு டஜன்டா இதுக்கு தான் அந்த ரேட் இல்ல சார். இது வந்து 3 டஜன் இல்ல. இல்ல ஒரு டஜன்டா இதான். இது 3 டஜன் சார். இது 3 டஜன். ஓகே. இது மாதிரி ஃபுல் பாக்ஸ் இருக்கும். ஓகே. இது மாதிரி ஃபுல் பாக்ஸ் இருக்கும். 24, 26, 28. இப்போ என்ன அந்த பாக்ஸா தான் எடுக்கணும். ஆமா. ஃபுல் பாக்ஸ் வந்து ஒன்னு கொடுக்க மாட்டாங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இது ஃபுல் பாக்ஸ் வந்து 300 rupees. 300 rupees. இது பாத்தீங்கன்னா 274 பாக்ஸ். 274. அதே 274 டு லாஸ்ட் 450 வரைக்கும் பாக்ஸ் இருக்கு. 450 தனித்தனி ரேட் இருக்கு. வெரைட்டி இதே மாதிரி இப்ப கேஜ் இருக்குல்ல. இப்போ மலேசியா கொஞ்சம் கேஜ் ஜாஸ்தி ரேட் ஜாஸ்தி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். ஃபுல் வெரைட்டி கிடைக்கும். அதுல 40 கலர் அவைலபிள் இருக்கு. 40 கலர். இது வந்து வெல்வெட் பேங்கிள்ஸ் சார். இப்போ நான் காமிக்கிறது சார் ரொம்ப கம்மி சாம்பிள் சார். ஓகே. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வெறும் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கு. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் கிடைக்கும். வெல்வெட் பேங்கிள்ஸ், ஃபேன்சி பேங்கிள்ஸ், கலர்ஃபுல் ஐட்டம் எல்லாமே கோடவுன்ல இருக்கு. நான் சும்மா சாம்பிளா போட்டிருக்கேன்னா வீடியோ ரொம்ப லென்த் போக கூடாது. நிறைய பார்க்க மாட்டாங்க. சின்னதா இல்ல வீடியோ தான் நிறைய கரெக்ட் கஸ்டமர் பாப்பாங்க. டக்குன்னு பாப்பாங்க. ஏன்டா இப்ப சாட்சியே இது பண்ணி விட்டு போயிடுறாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துருது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதே மாதிரி நிறைய ஒண்ணுலயுமே 40 கலர்ஸ். ஆமா. இப்ப நான் காமிச்ச 2 பேட்டர்ன் தான். இன்னும் இதுக்கு தவிர இன்னும் 5-6 பேட்டர்ன் வேற இருக்கு. வெரைட்டி எல்லாரும் 40 கலர் அவைலபிள் இருக்கு. 40 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இது என்ன கலர்? இது பேங்கிள்ஸ். இது சார். இதெல்லாம் சின்ன பசங்க இருக்கு, பெரியவங்க இருக்கு. அந்த மாதிரி. ஓகே. இது மாதிரி தனியா கூட கிடைக்கும். இது மாதிரி பாக்ஸ் கீரை கூட இருக்கு. இது மாதிரி பாத்து கூட இருக்கு. எஸ். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம அடுத்த இது வந்து வெல்வெட் அண்ட் உங்களுக்கு ஃபுல்லா மெட்டல்லே உங்களுக்கு ஜிகினா பேங்கிள்ஸ், டிஃபரெண்டான பேங்கிள்ஸ் பார்த்துருக்கோம். இது அல்லாம நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த டேபிள்ல என்ன ஷோ பண்ண முடியுமோ அது மட்டும் தான் ஷோ பண்ணோம். நிறைய பேர் பாருங்க வெளியூர்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. அது எல்லாமே பேக்கிங் போயிட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோ பாருங்க சார். எல்லா வெளியூர் தான் போயிருக்கு சார். இது எல்லாமே நான் இந்த வீடியோலயும் காமிச்சிருப்பேன், பிகினிங்லயும் காமிச்சிருப்பேன். இது எல்லாமே வெளியூர் பார்சல் போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இந்தியா முழுக்கவும் சரி, இன்டர்நேஷனலும் சரி, எங்க இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அடுத்து நம்ம கிருஷ்ணா இம்பெக்ஸ்ல பார்க்க போறது த்ரெட் பேங்கிள்ஸ். சூப்பரான
வேற லெவல் த்ரெட் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். அப்படியே குவியலா குமிச்சு வச்சிருக்காங்க. ஜி இதுல எத்தனை கலர் அவைலபிள் இருக்கும்? இதுல 40 கலர் இருக்கு. 40 கலர். இதுலயும் உங்களுக்கு 40 கலர் இருக்கு. என் கடையில வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்றவங்களுக்காக கஸ்டம் நிறைய வருவாங்க சார். கடைக்காரர் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி கலர் அவைலபிள் இருக்கா நிறைய இருக்கு. நான் ஒரு ஐட்டம் காமிக்கிறேன் மிக்ஸ் அண்ட் மேட்ச் எப்படி பண்ணணும் அப்படின்னு. ஓகே மாதிரி இதுலயும் பாருங்க உங்களுக்கு த்ரெட் பேங்கிள்ஸ், அதுல உங்களுக்கு கோல்டு பாருங்க மிக்ஸ் மேட்ச். இது மாதிரி எல்லாம் கலர் ஐட்டம் வாங்கிட்டு இது எல்லாமே தனித்தனி அவைலபிள். இது மாதிரி தனியா அவைலபிள் இருக்கு. இது ரெயின் ட்ராப் இருக்கு. இதே மாதிரி தனியா திருப்பி இது மாதிரி கலர் ஐட்டம் போட்டுக்குள்ள இந்த இந்த சாரி இது பண்றவங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் கலர் கடை இருக்கானா நம்ம கடை ஃபுல்லா மிக்ஸ் அண்ட் மேட்ச் லைனிங் மாதிரி கலர் கிடைக்கும் சார். பேங்கிள்ஸ்ல சூப்பர் சூப்பர் ஃபுல் இது மாதிரி கலர் கிடைக்கும். நீங்க மிக்ஸ் மேட்ச் பண்றதுக்கு உண்டான தேவையான எல்லா வகையான பேங்கிள்ஸ் கலெக்ஷனும் நம்ம கிருஷ்ணா இம்பெக்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இது நம்ம த்ரெட் பேங்கிள்ஸ் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுலயும் வந்து 24, 26, 28 அப்படியே பாக்ஸ்ல அவைலபிள் இருக்கும். இதுலயும் பாருங்க இப்ப டிஃப்ரெண்டான சூப்பரான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு பாக்ஸ்ல அப்படியே 3 சைஸஸ் என்கிட்ட பாருங்க சார் எப்படின்னா இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கு. சரி 24, 26, 28 அவைலபிள் இருக்கு. ஃபுல் சைஸ் வேணும் ஃபுல் கிடைக்கும். இது மாதிரி வேணாம் இது மாதிரி மிக்சிங் 12 கலர் வேணும் அதுல கூட அவைலபிள் இருக்கு. 2 to ஸ்டார்டிங் லாஸ்ட் 2 10 வரைக்கும் அவைலபிள் இருக்கு. 10 வரைக்கும். ஆமா சார். சரி இது எப்படி பீஸ் எவ்வளவு ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகும்? இதுல ரேஞ்ச் வந்து ரெண்டு வர குவாலிட்டி தான் வச்சிருக்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சரி இது ஃபுல் பாக்ஸா வாங்கணும். ஃபுல் பாக்ஸ் வாங்கினா 600 rupees பாக்ஸ் ஆகும். 600 ஃபுல் பாக்ஸ் 50 ரூபா டஜன். சரி 50 rupees டஜன். சிங்கிள் பீஸ் கேட்டா 50 rupees கிடைக்காது. இந்த ஃபுல் பாக்ஸ் வாங்கினா நீங்க 24, 26, 28 3 பாக்ஸ் சேர்ந்து வாங்கணும். ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கினா 50 ரூபா கிடைக்காது. செட்டா வாங்கணும். அப்புறம் தான் ஹோல்சேல் பிரைஸ் வரும். இதுல உங்களுக்கு 40 கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த டேபிள்ல ஜஸ்ட் சாம்பிள் ஷோ பண்ணிருக்கேன். இது மட்டும் இல்ல நேரா வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி 4 பீஸ் பேங்கிள். இதெல்லாம் ஜெய்ப்பூர் ஐட்டம். ஓகே ஓகே ஓகே. இதுல வந்து 4 பீஸ் கிடைக்கும் 8 பீஸ் கிடைக்கும். ஓகே அதே மாதிரி 2 பீஸ் கடை கிடைக்கும். எல்லாமே மிக்ஸ் மேட்ச் பண்றதுக்கு பார்டர் சென்டர்ல போடுறதுக்கு எல்லாமே அந்த மாதிரி நல்லா இருக்கும் பாருங்க. மல்டி கலர்ஸ் சூப்பர் எல்லாம் ட்ரெண்டி ஐட்டம். வேற லெவல் இந்த ஐட்டம் வெரைட்டிஸ் வந்துட்டே இருக்கும் இன்னும் நிறைய ஐட்டம். ஓகே இது பாருங்க குந்தன் ஸ்டைல்ல குந்தன் பேங்கிள்ஸ். இதுவும் வந்து அந்த ரெயின் டிராப் மிக்ஸ் மேட்ச் பண்றது எல்லாம் மிக்ஸ் மேட்ச்க்கு வெரைட்டி ஃபுல்லா வச்சிருக்கோம் சார். ஃபுல்லா கிடைக்குங்க. நீங்க மிக்ஸ் மேட்ச் பண்றது பாருங்க இது இருக்குல சார். இதுக்கு இத மாத்தி பண்ற மாதிரி. ஆமா இங்க பாருங்க இது மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி உண்டான எல்லா வகையான பேங்கிள்ஸ் எப்படியும் செட் பண்ணி பண்ணலாம் சார். பெஸ்ட் ஹோல்சேல் பிரைஸ்க்கு கிடைக்கும். அதான் பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்கும். ஏன்னா வந்து வேற லெவல்ல இருக்கும் பிரைஸ். நம்ம ஹோல்சேல்ங்கற இது மாதிரி ஸ்டார்டிங் ரேட் 60 rupees ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. 60 ரூபாய் ஸ்டார்டிங் இந்த மாதிரி ஐட்டம். லாஸ்ட் 400 வரைக்கும் செட் இருக்கு. 400 வரைக்கும் இருக்கு. நான் சொல்றது வந்து ஹோல்சேல் பிரைஸ். ஓகே பாக்ஸ் வாங்குனா தான் அந்த பிரைஸ் இருக்கு சார். எஸ் இங்க பாருங்க அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன். அப் டு 400 வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன். 2 பீஸ் கடை சூப்பரா ட்ரெண்டி மாடல் எக்ஸலென்ட்டா இருக்கு. இதுல பேபி ஐட்டம் கூட கிடைக்கும். பிக் சைஸ் கூட கிடைக்கும். பேபிக்கும் கிடைக்கும். ஆமா குழந்தைங்களுக்கும் அவைலபிள் இருக்கு பெரியவங்களுக்கும் அவைலபிள் இருக்கு. வீடியோல ஜஸ்ட் சாம்பிள் கோபண்ட நேரா வந்தீங்கன்னா அங்க பாருங்க பண்டலா இருக்குங்க. எக்கச்சக்கமான குவியல் இருக்கும். இது அல்லாம குடோன்லயும் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்க. நீங்க பேங்கிள்ஸ் கடை வச்சிருக்கீங்க இல்ல மிக்ஸ் மேட்ச் பண்ற இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி சாரி டிராபிஸ்டா இருக்கீங்க. நீங்க இது மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு யாரு வேண்டாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தான். அது மாதிரி ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுவும் ஹோல்சேல் மட்டும்தான். அது இது எனர்ஜி கலெக்ஷன்ஸ். இது வந்து அரக்கவளையல் சார். ஓ இதுல கலர் அவைலபிள் இருக்கு. சூப்பர் ஜி. ஓகே இது பாருங்க இதுல 18 கலர் கிடைக்கும். ஓகே ஃபுல்லா ஸ்டோன். இதுல 12 கலர்ஸ் கிடைக்கும். இதுல 24 கலர் கிடைக்கும். ஓ 24. ஓகே இது பாத்தீங்க செட் பேங்கல். ஒரு சைஸ்க்கு வரை இருக்கும். கலர் வேற பட் சைஸ் ஒன்னு தான் வரும். சூப்பர் ஜி சூப்பர். ஓகே இந்த கைக்கு ஒண்ணு அந்த கைக்கு ஒண்ணு. ஆமா அப்படி இல்லாட்டி ஒரே கையில ரெண்டு போட்டுக்கலாம். நடுவுல மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். சூப்பர் மல்டி எல்லாமே இருக்காது மிக்ஸ் மேட்ச் பண்ற மாதிரி சார். ஆமா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது இந்த வீடியோ. ஜி இப்போ என்ன இது அடுத்தது தங்க குவியலா சார்? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இது கோல்ட் கவரிங் ஃபேன்சி கோல்டு. சரி நார்மல் மேட் ஐட்டம். ஓகே எல்லாமே இருக்கு சார் இந்த மாதிரி. ஓகே இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் பாருங்க 2 பீஸ் கடை இருக்கு. 4 பீஸ் மல்டி கலர் இருக்கு. என்எம்எல் டைப் இருக்கு. எல்லா டைப்பும் இருக்கு சார் இதுல. இது எடுங்க அப்படியே பாப்போம். உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல வேற லெவல்ல கொடுத்து. அது மாதிரி 2 பீஸ் கடை வேணும் 2 பீஸ் வாங்கிக்கலாம். சரி 2 பீஸ் இருக்கு. இது மாதிரி 4 பீஸ் வேணும் இருக்கு. சரி அது மாதிரி மல்டி கலர் வேணும் இருக்கு. என்எம்எல் மாதிரி வச்சிருக்கிற ஸ்க்ரூ டைப் வேணும் இருக்கு. எல்லா டைப் நான் வெறும் சாம்பிள் இதுல இருக்கு. இதுல அப்படியே பாக்ஸா இருக்கும். இதுல ரேட் பாத்தீங்க 125 ரூபாய் ஸ்டார்டிங் பிரைஸ் சார். 125 rupees ரேட் ஸ்டார்ட். நான் சொல்றது வந்து ஹோல்சேல் பாக்ஸ் டு பாக்ஸ் வாங்கினா 125 ரேட் rupees ஸ்டார்டிங் பிரைஸ். அதாவது இப்போ கோல்டு போற ரேட்டுக்கு எல்லாருமே இதே மாதிரி கலெக்ஷன்ஸ்னா பேங்கிள்ஸ்னா ஃபேன்சி பேங்கிள்ஸ்னா பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்க கடையில இதே மாதிரி கலெக்ஷன்ஸ்னா வைக்கும்போது பெஸ்ட் ரேட் இருக்கும். இதுனா என்ன ஜி பிரைஸ் வருது? இதுனா ரேட் கம்மி சார். வெறும் 120 அவ்வளவுதான்.
உங்களுக்கு பாக்ஸ். ஆமா ஒரு பாக்ஸ். நான் வந்து கடைக்கார ரேட் ரீட்டைல் ரேட் சொல்லல சார். ஆமா இது வந்து பாக்ஸா ஹோல்சேல் ரேட் தான் ஹோல்சேல் ரேட் இருக்காங்க. நீங்க ஹோல்சேல்ல வாங்குறதா உங்களுக்கு பெஸ்ட் ரேட் கிடைக்கும். அடுத்தது பாருங்க சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். இதுல 72 rupees ஸ்டார்டிங் ரேட் வரும் சார். 72 ரூபாய் ரேட் ஸ்டார்டிங் ரேட். சரி. லாஸ்ட் 200 வரைக்கும் ரேட் இருக்கு. ஹோல்சேல் பிரைஸ் தான். எல்லாம் ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி 6 பீஸ் வரும். 6 பீஸ் வாங்கினா அந்த பிரைஸ் வரும் சார். பிரைஸ் வரும். இல்ல அந்த பிரைஸ் வராது. ஓகே. அந்த பிரைஸ் வராது உங்களுக்கு. கவனமாக பார்த்துக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெஸ்ட் ரேட்டு கிடைச்சிடும். வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்கள் வியாபாரத்துக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டி இருக்குது. சில கஸ்டமர் 12 பீஸ் கேட்குறாங்க, 8 பீஸ் கேட்குறாங்க, எல்லாமே இருக்கு சார். இந்த வாட்டி எல்லாம் லேட்டஸ்ட் 2 days ஆகுது சார். இப்போதான் வந்திருக்கு. ஜஸ்ட் அரைவல் ஆகுனது. அதுக்காண்டியே தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோங்க. இதை தெரியப்படுத்துறது தான் உங்களுக்கு இந்த வீடியோடைய நோக்கமே. வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஆனா ஆன்லைன் பர்ச்சேஸ் மினிமம் 5000 ரூபீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் சார். வந்துட்டு 1000 ரூபீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனா நேரா வந்தா 1000 கூட பர்ச்சேஸ் பண்ணா. ஆனா நீங்க ஹோல்சேல் என்ன பாக்ஸ் இருக்கோ அது பாக்ஸா தான் பர்ச்சேஸ் பண்ணுங்க. பாருங்க வேற லெவல்ல இருக்கு. டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு, வெரைட்டி இருக்கு. வீடியோல சாம்பிள் காமிக்கிறோம். வாவ் கடை டைப்ல 2 days ஐசி ஸ்டாக் வந்துட்டு வேற லெவல். பாருங்க எக்ஸலண்டான கலெக்ஷன்ஸ். இது உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் ஆச்சு. அது இல்ல ஸ்க்ரூ இல்ல. ஓகே நார்மல் பேங்கிள்ஸ் தான். ஆனா இது வந்து உங்களுக்கு கடா டைப்ல. இதுவும் பாருங்க எக்ஸலண்டான கலெக்ஷன்ஸ். இது மாதிரி எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. நான் எல்லாத்துக்கும் நான் பிரைஸ் சொல்லல, ஏன்னா ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்கி நிறைய பேர் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால பாதிப்படைங்கிறேன்னு நான் சொல்லல. அப்ராக்சிமேட் ரேட்டு தான் நான் சொல்றேன். வியாபாரிகள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. கண்டிப்பா இவரோட கலெக்ஷன் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பெஸ்டா இருக்கு, கான்டாக்ட் பண்ணா போன்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு என்ன பிரைஸ் இருக்கோ உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதுல ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அனுப்பினாலும் உங்களுக்கு பிரைஸ் சொல்லுவாங்க. அப்படின்னாட்டி லைவ் கால்லையும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலுக்கு நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். நேரா வந்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் மினிமம் நீங்க எவ்வளவு வேண்டாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1000 ரூபாயில இருந்து டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸை குமிச்சு வச்சிருக்காரு. வீடியோல ஜஸ்ட் சாம்பிள் தான் ஷோ பண்றேன். இதுதான் கலெக்ஷன்ஸ் இல்ல, பாக்குற கலெக்ஷன்ஸ் விட பார்க்காத கலெக்ஷன் எக்கச்சக்கமா இருக்கும், ஏகப்பட்டது இருக்கும். எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோல நம்ம டெலிகாஸ்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப அடுத்த கலெக்ஷன் என்ன இப்போ சார்? ஃபேன்சி பேங்கிள் சார். ஃபேன்சி பேங்கிள் இப்பதான் வந்திருக்கு. ஐட்டம் எல்லாம் நியூ ஸ்டாக். இல்ல 60 ரூபாய் 70 ரூபாய் 80 ரூபாய் 90 ரூபாய் ரேட் தான் இருக்கு. ரேட் இதுக்கு ஓபன் சும்மா நிறைய கஸ்டம் ஹோல்சேல் கடை தான் வாங்கி போவாங்க. இப்ப எல்லாம் லேட்டஸ்ட் கிறிஸ்டல் ஐட்டம் நல்லா போயிட்டு இருக்கு. கிறிஸ்டல் பேங்கிள்ஸ் நிறைய வெரைட்டி இருக்கு. 2 பீஸ் கடா, 4 பீஸ், 12 பீஸ் எல்லாமே இருக்கு. அதுல சூப்பரா இருக்கு. இது வந்து 114 இது. ஆமா பேபி ஐட்டம். பேபிக்கு இருக்கு, பிக் ரெண்டுமே இருக்கு. ரெண்டுக்குமே இருக்கு. ஓகே ஓகே. இந்த பேபிக்கு சேம் பிக். அதுல திருப்பி கலர்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஃபேன்சி இந்த கிறிஸ்டல் பேங்கிள்ஸ் ரொம்ப ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. அதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் வெரைட்டியும் குமிச்சு வச்சிருக்காங்க. கலர்ஸ் கிடைக்கும். சாம்பிள் காமிக்கிறோம். இது கலர் வேற, இது கலர் வேற. ஆமா சில்வர், கோல்டு. ஏன்னா இப்போ வந்து இந்த சாரி வந்து இந்த ஜிமிச்சோ சாரி, அது மாதிரி உங்களுக்கு டிஷ்யூ சாரி, டிசைனர் சாரினா ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியே பேங்கிள்ஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. உங்க கடையில இதே மாதிரி பேங்கிள்ஸ் கலெக்ஷன்லாம் வைக்கும்போது வெரைட்டி வேற மாதிரி இருக்குங்க. இது எனக்கு ஜிகினா பேங்கிள்ஸ். ஓ மல்டி கலர் ஜிகிண்டு இருக்கும் பாருங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டிக்கிட்டு இருக்கும்போது தனியா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மாதிரி எல்லாத்துலயுமே இதுல சில்வர், கோல்டு எல்லாமே கலர் இருக்கு. ஓகே ஷாம் கோல்டு. ஓ சூப்பர். அதுல சைஸ் இருக்கு 24, 26, 28 மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. அதுல மெஹந்தி இருக்கு, கோல்டு இருக்கு, சில்வர் இருக்கு. இது எனக்கு முத்து பேங்கிள்ஸ். ஆமா இதுல சின்ன பேஸ் இருக்கு. இதுல 2 கலர் இருக்கு, சில்வர், கோல்டு. இது என்ன ஜிகினாவா இல்ல கோல்டா? ஜிகினா தானா? ஓகே. இதுல உங்களுக்கு ஜெர்கன் ஸ்டோன் இருக்கு. இது வந்து முத்து பேங்கிள்ஸ் பாருங்க. முத்து பேங்கிள்ஸ். இதுல உங்களுக்கு சைஸஸ் இருக்கு, கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப நிறைய பேர் கேட்கலாம், நிறைய பேர் கமெண்ட் சொல்லலாம், என்னப்பா பிரைஸ் சொல்லாம என்னப்பா வீடியோ போடுறாண்டு. இது ஹோல்சேலுங்கிறனால நான் பிரைஸ் சொல்லலைங்க. இவர்கிட்ட வாங்கி நிறைய பேர் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வியாபாரங்கள் பாதிப்படைய கூடாதுங்கிறதுனால நான் பிரைஸ் சொல்லலை. நீங்க நேரா வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைன்ல. இது என்னது இது? இதெல்லாம் மல்டி கலர் சார். மேட் கலர். ஓகே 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 ஓகே. இதெல்லாம் சைஸ் இருக்கு. அப்படியே செட்டோட மாதிரி டிஃப்ரெண்டான கலர்ஸ்லயும் இருக்கு, டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க த்ரெட் அண்ட் முத்து பேங்கிள்ஸ் அப்படியே மிக்சிங்ல இருக்கு. இது வந்து உங்களுக்கு த்ரெட் பேங்கிள்ஸ் தான். த்ரெட்லயே மல்டி கலர்ல டிஃப்ரெண்டா இருக்கு. இது எல்லாமே அப்படியே உங்களுக்கு ஹோல்சேல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோல ஜஸ்ட் சாம்பிள் தான் உங்களுக்கு ஷோ பண்றேன். இதுதான் கலெக்ஷன்ஸ் இல்லைங்க. பார்த்த கலெக்ஷனை விட பார்க்காத கலெக்ஷன் எக்கச்சக்கமா இருக்கு. கிறிஸ்டல் பேங்கிள்ஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குங்க. பாருங்க பேக் சைட்ல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இது எல்லாமே உங்களுக்கு குடோன்ல அவைலபிள் இருக்கு. எவ்வளவு வேண்டாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். நேரா வந்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல ஒரு 5000 ருபீஸ்க்கு ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே கொடுத்துருப்பேன். ஃபர்தர் டீடைல்ஸ் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஜி இப்போ இது ஃபேன்ஸ் பேங்கிள்ஸ்ல எல்லாம் வச்சிருக்கீங்க, இது எல்லாமே வேற என்னென்ன நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு? இதுக்கு மேல சார் ஃபேன்ஸ் ஐட்டம் ஃபுல்லா இருக்கு சார். இயரிங் ஐட்டம் இருக்கு, சரி, நெக்லஸ் ஐட்டம், ஹேர் பேண்ட், ஓகே, ஹேர் கிளிப், பேபி ஐட்டம், சரி, ஹேர் அக்சஸரி ஐட்டம், ஹேர் அக்சஸரிஸ் ஃபுல்லா செயின் ஐட்டம் இருக்கு, இந்தியன் ஐட்டம் ரெண்டுமே இருக்கு. ஃபேன்சி ஐட்டமும் ஹேர் அக்சஸரிஸ் அது சார் நெக்ஸ்ட் ஒரு 15 டேஸ் நெக்ஸ்ட் வீடியோ வரும் சார். அதெல்லாம் எஸ், அது மாதிரி இவர்ட்ட அதுவும் அவைலபிள் இருக்கு. உங்க கடைக்கு ஒரே வீடியோ போட்டா எல்லா ஐட்டம் கஸ்டமருக்கு அத தனியா வீடியோ வராது, ஸ்பெஷல் தனியா வரும். எஸ், அது மாதிரி அது தனியா வீடியோ நம்ம மேக் பண்ணுவோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பாருங்க. உங்களுக்கு உங்க கடைக்கு, உங்க ஷோரூம்க்கு, உங்க பிசினஸ்க்கு, உங்க ஆன்லைன் சேலுக்கு இதே மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணும்னாக்கா கண்டிப்பா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. லைவ் கால் ஃபெசிலிட்டி இருக்கு. அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். கூகுள் லொகேஷன் கீழே கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இந்த உங்களுடைய வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க்கும் கீழே கொடுத்துருப்பேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்க. எனி சஜஷன்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் சந்திக்கிறேன்.